ஹலோ கைஸ், நம்ம மென்டல் ஹெல்த் மட்டும் கிடையாது, துபாய் கிளைமேட்டோட மென்டல் ஹெல்த்துமே வந்து பைத்தியக்காரத்தனமாக தான் வந்து இருக்குது. இதுக்கெலாம் என்னால் நிமிர்ந்து கூட வந்து பார்க்க முடியல. ஒரு 8:30 9க்கே அந்த மாதிரி வந்து இருந்தது. பட் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. நீங்களே பார்ப்பீங்க எந்த அளவில் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. நாளைக்கு மறுபடியும் வந்து எப்படி இருக்கும்னா சுல்லுன்னு வெயில் அடிக்கும். இப்படி தான் வந்து அதோட மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப கொலாப்ஸ்ட் ஆகி போயிருக்கு. அதுக்கு நம்மளோட மென்டல் ஹெல்த்தே பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.